ஏரோப்ளேனில் வந்து பார்த்தீங்கன்னா உக்காஞ்சிக்கின்னு நல்லா அப்படி உக்காஞ்சிக்கிட்டு அப்படி பீடி பிடிச்சி ஃபுல்லு புகை விட்டுக்கிறாரு. சரி ஓகே, தெரியாதவனுக்கு படிக்காதவனுக்கு சொல்லி படிக்க வச்சு அனுப்புவோம். அவனுங்கெல்லாம் கண்ணிலே காட்டாதீங்க, அனுப்புவோம். முக்கியமாக அந்த குஜராத் பக்கம் வந்தீங்கன்னா அவங்களெல்லாம் வச்சு இப்படி கண்ணிலே காட்டாதீங்க. இந்த இடம் தான் தெரியல. எங்க அப்பா புலி சுட்டுட்டாரு. சத்தம் புலி குட்டி போட்டுருச்சா? இல்ல, நான் பிறந்துட்டேன். ஆனா எங்க அப்பாவும் எங்க ஆத்தாவும் என்ன பார்க்க மாட்டேன்னு ஓடி போயிட்டாங்க. இப்படி பேய் மாதிரி பிறந்தா எந்த தாய் தகப்பன் தான் உன்னை பார்ப்பாங்க? வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா போய் சந்தோஷமாக இருப்போம். நான் தான் உங்கள் அக்ஸ்quare. அண்டு வடக்கன்னாலே இப்படி தான் இருப்பாங்க போலங்க. கொஞ்சம் டாப் ஃப்ளோர் எப்பவுமே காலியாக ஒன்றுமே இல்லாமல். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக குஜராத்லேருந்து வர வந்தவங்கலாம் ஒன்றுமே இல்லாதவங்க தான் இருப்பாங்க போல. இது இந்த ட்ரெயினில் தான் பாக்கு போட்டு கண்ட இடத்த புளிச்சுன்னு துப்பி ட்ரெயினே பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி மாதிரி ஆக்கி, ரயில்வே ஸ்டேஷனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குப்பை குடோனாக ஆக்கி கண்ட இடத்துல எல்லாத்தையும் பண்ணி அது ஒரு கழிச்சிடம் மாதிரி அப்படி ஒரு கலீஜாக ட்ரெயினில் தான் எல்லாம் அவங்களும் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படின்னா ஏரோப்ளேனில் போயுமாங்க? என்னங்க அந்த மனுஷங்களை பண்ணுறது? ஒரு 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 எப்படி சொல்கிறது, வந்து ஒரு சின்ன ஒரு ஏதாச்சும் மண்டையில் மசாலா கூட இருக்காது. ஒரு ஓகேங்க, ஃபஸ்ட்டு வாட்டி ஏரோப்ளேனில் போகிறாரு, அந்த ஒரு பயம் இருக்கும். ஏரோப்ளேனில் என்ன பண்ணுவாங்க, ஏரோப்ளேனில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை போலீஸ் நிற்பாங்களே, செக் பண்ணுவாங்களா, ஃபஸ்ட் டைம் ஏரோப்ளேனில் போகிறோம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சாதாரண மனுஷனுக்கு ஒரு பயம் இருக்கும்ல. ஆனால் படித்தவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருன்னு கைகளாம் அடுக்குதுங்க. ஏரோப்ளேனில் ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு ஒரு சாதாரணமாக ஒன்றுமே இல்லாத போகிறதுக்கு உள்ளே பார்த்தீங்களா. சரி ஓகே, கான்செப்டுக்கு வருவோம். நம்ம குஜராத் இந்தியாவோட ஒரு ஃபேமஸான ஸ்டேட்டு. அந்த ஃபேமஸான ஸ்டேட்லேருந்து அகமதாபாத்லேருந்து நம்மளோட பெங்களூருக்கு ஏர் ஆகாசா ஃப்ளைட்டில் பிரவீன் என்ற ஒருத்தர் ட்ராவல் ஆகி வந்துக்கிறாரு. மனுஷன் உள்ளே வந்து ஃபுன்னு பீடி பிடிச்சிக்கிறாரு. எப்படி நம்ம அந்த ட்ரெயின்லேயே வந்து பார்த்திங்கன்னா கண்ட இடத்துல பார்க்க போட்டு புளிச்சு துப்பி இந்த ட்ரெயினையும் ரயில்வே ஸ்டேஷனையும் பார்த்தீங்கன்னா கலீஜாகி கார்பரேஷன் கக்குஸோட கேவலமாக்குனதெல்லாம் பத்தாதுன்ட்டு அந்த வடக்கனுங்க ஏரோப்ளேனில் வந்து பார்த்தீங்கன்னா உக்காஞ்சிக்கின்னு நல்லா அப்படி உக்காஞ்சிக்கிட்டு அப்படி பீடி பிடிச்சி ஃபுல்லு புகை விட்டுக்கிறாரு. ஒரு ஒரு பேசிக்காக அந்த அடிப்படை அந்த நாலேஜ் கூட இருக்க மாட்டேங்குதுங்க. அது எப்படி தான் அங்கேருந்து அது வராங்களோ. இப்போது நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் டைம் ஏரோப்ளேனில் போகிறோம்னு வச்சிங்களேன். நம்மளே போகிறோம் அப்படின்னா ஓகே, ஃபஸ்ட் டைம் ஏரோப்ளேனில் போகிறோம், செக்கிங் எப்படி இருக்கும், போலீஸ் என்னென்ன செக் பண்ணுவாங்க, என்னென்னலாம் கொண்டு போகலாம், என்னென்ன வார்த்தைலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏர்போர்ட் உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பேசக்கூடாது, யார்கிட்ட வந்து வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும்ல. உள்ளே போய் ஏறி இறங்குற வரைக்குமே ஒரு பயம் இருக்கும்ல. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் இருக்காதாங்க. இவங்க வடக்கனுங்க தானே. இவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்களா ஆல் இடம் வந்து பார்த்தீங்களா எங்கள் கண்ட்ரோலில் தான் அப்படின்ற மாதிரி ஒன்று அப்படி தாட்டில் வச்சுக்கிட்டே தான் கிளம்புறாங்க பிள்ளைங்க. வேறு லெவலுங்க. உள்ளே போய் உக்காந்து நல்லா பீடி பிடிச்சிடா. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிகரெட்டாக பிடிச்சி ஒரு கெத்தானா அந்த மனுஷன் மாட்டினானா நல்லா உள்ள குத்த வச்சு உக்காஞ்சிக்கிட்டே உப்புல பீடியை பிடிச்சி அதிலே போட்டுக்கிறாரு. சரி பீடியை தான் பிடிச்சார்ல, யாரும் எதுவும் பார்க்கல பாரு சொல்லிட்டு அதை அழைச்சி இதெல்லாம் பாக்கெட்டுலாம் வச்சு வெளியெல்லாம் வந்து போட்டுருக்கலாம்ல. அதே பார்த்தல அது உள்ளே போட்டுட்டு அடுத்த வரும்போது கேபின் ஃபுல்லாக புகை வந்து வெளியே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து கதவு தட்டி உள்ளே மூச்சு இழுத்துல வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுற அளவுக்கு வருஷம் இருக்கிறாருங்க. கேட்டால் என்ன சொல்லியிருக்காரா, நான் ட்ரெயினுன்னு நினச்சி நான் வந்து பிளைனில் பிடிச்சிட்டேங்க. நான் ட்ரெயினில் போகும்போது எப்பவுமே வந்து நான் பீடி பிடிப்பேன், அது மாதிரி நினச்சி நான் வந்து பிளைனில் பிடிச்சிட்டேங்க. முதல்ல ட்ரெயினில் உங்களுக்கு பீடி பிடிக்கலாம், சிகரெட்டு பிடிக்கலாம் சொல்லிட்டு யார் சொன்னது? இல்லை, அந்த வடக்கணில் நேரடியாக பார்த்து கேட்குறேன். ட்ரெயினில் பீடி பிடிக்கலாம், சிகரெட்டு பிடிக்கலாம்னு சொல்லிட்டு யார் சொன்னது? முதல்ல அதுவே தப்பு. அப்புறம் எப்படிங்க அதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வச்சு நான் ஏரோப்ளேனில் நான் வந்து பார்த்தா ட்ரெயினில் பிடிச்சிட்டு போவேன், அதே மாதிரி நினச்சிட்டேன் ஏர்போர்ட்டில் பிடிச்சிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாருன்னு தெரில. கேட்டால் ஃபஸ்ட் டைம் வரான், வயசாகிருச்சான். இதெல்லாம் ஒரு காரணமாங்க? ஏங்க கூட கூப்பிட்டு வர பசங்க இல்லை கூட கூப்பிட்டு வர மனுஷங்க இந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டு வரது இல்லையா? இல்லைனா வந்து செக் பண்ணி போதே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர்போர்ட் ஸ்டாஃப்ஸுக்கு தான் இது ஒரு பெரிய காரணம். ஏர்போர்ட் ஸ்டாஃப்ஸும் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி வந்து பார்த்தா செக்கிங் வந்து ப்ராப்பராக இருந்திருந்தா அதை செக்யூரிட்டி செக்கில் மாற்றம். இது வந்து செக்யூரிட்டி செக்கை தாண்டி எப்படி அது பிளைன் உள்ளே வந்துச்சுன்னே தெரில. அந்த பீடி பாக்கெட்டு இல்லை வடிசை ஒழிச்சு கிழிச்சு எடுத்துகிட்டு வந்தாரா அப்படின்றது தெரில. உள்ளே நல்லா உக்காச்சி ஒரு குத்த வச்சு இல்லை உக்காச்சி உஃபுன்னு கேபின் ஃபுல்லாக பார்த்தா புகையாரு வந்து என்னங்க பண்ணி வச்சுருக்கேன் அந்த மனுஷன். இவங்கெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஆளே கிடையாதா? இவங்களை திருத்தத்துக்கு ஆளே கிடையாதா? இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெயினில் கழுத்தை பிடிச்சி அப்படி இறக்கலாங்க பாருங்கள், அதே மாதிரி இறக்கலாதாங்க இதெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். ஆனால்
ஒரு விஷயத்த மட்டும் பாராட்டலாம். காசு கொடுத்து டிக்கெட் எடுத்துன்னு போயிட்டு ஏரோப்ளேனில் போயிட்டு மனுஷன் மாட்டியிருக்காரு பார்த்தீங்களா, அதுவே பெரிய விஷயம். டிக்கெட் எடுத்து தானே பன்சு போய் மாட்டியிருக்காரு. டிக்கெட்டே எடுக்காமல் ட்ரெயினில் பார்த்தா கழுத்தாமட்டில் வச்சு அனுப்புகிறாங்கல்ல, டிக்கெட் எடுத்து போய் மாட்டுறது எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் பாராட்டலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாராட்டலாம். அதெல்லாம் இந்த மனுஷன் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, நான் ட்ரெயினில் பிடிச்சிட்டு போக அதே மாதிரி நினச்சி நான் பிடிச்சினேன்னு. அங்கே தாங்க மனுஷன் அந்த வடக்கணுங்கன்றது அங்கே தான் அப்படியே தலையில் அப்படி எழுதி வச்ச மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. நம்ம இந்தியன் ஏர் ஸ்டாஃப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி கம்ப்ளைண்ட் ஃபைல் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று வேறு கண்டக்ட் பண்ணுறாங்களாம். எதுக்குங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம்? சரி ஓகே, தெரியாதவனுக்கு படிக்காதவனுக்கு சொல்லி படிக்க வச்சு அனுப்புவோம், போங்க அனுப்புவோம். அவனுங்கெல்லாம் கண்ணிலே காட்டாதீங்க, அனுப்புவோம். முக்கியமாக அந்த குஜராத் பக்கம் வந்தீங்கன்னா அவங்களெல்லாம் வச்சு இப்படி கண்ணிலே காட்டாதீங்க.